ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு வைக்கக்கூடிய கோகோபீட் தேங்காய் நார் கழிவு வந்து எப்படி தயாரிக்கிறாங்க, அந்த தேங்காய் நார் கழிவு வந்து நம்ம செடிகளுக்கு வைக்கிறனால என்னென்ன யூசஸ் இருக்குது, அதை நம்ம எப்படி செடிக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காயோட அந்த கதம்பல்னு சொல்லுவோம்ல, அதை வந்து கலெக்ட் பண்ணி இங்கே கொண்டு சேர்த்துப்பாங்க. அதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஊற விட்டுருப்பாங்க. ஊறினா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த மிஷினில் ஓட விட்டுட்டு மெயினாக வரக்கூடிய அந்த ஒரு மாதிரி குச்சியாக இருக்கும், அதை வந்து நம்ம பெயிண்ட் ப்ரஷ்ஷு அந்த நம்ம தூக்குறதுக்கு அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வரது வந்து கயர், நம்ம கயர்லாம் சணல் கயர் மாதிரி இருக்கும்ல, அந்த கயருக்கு யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மீதி நல்ல பொடியாக வரக்கூடிய அந்த கழிவை தான் நம்ம வந்து செடிகளுக்கு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கோகோபீட் யூஸ் பண்ணி பார்த்திங்கன்னா நம்ம வந்து செடி வைக்கலாம். நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா மண் வளம் சரியாக இல்லாமல் இருக்கும். அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கோகோபீட் வச்சு தான் நம்ம வந்து விவசாயம் செடிகளுக்கு எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. துகளாக இருக்கக்கூடிய இந்த கோகோபீட்டை தான் வந்து செங்கட்டி ஷேப்பில் வந்து நல்லா ஷேப் பண்ணி அதை வந்து ஷாப்பில் எல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து செடி வாங்கக்கூடிய கடையில் எல்லாமே இருக்கும். செங்கட்டி ஒன்னோட அளவு மட்டுமே பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா, ஒரு பெரிய இது பாத்திரத்தில் நம்ம ஒரு செங்கட்டி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டாலே நம்ம பார்த்திங்கன்னா நிறைய பொடியாக அது உதிர்ந்து வந்துடும். அதை வந்து ஒரு 5 க்ரோ பேக்கில் வைக்கிற அளவுக்கு ஒரு செங்கட்டி இருக்கும். இதை வந்து நம்ம வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம செடிகளுக்கு தண்ணி ஊற்றுற அளவு வந்து கம்மியாக ஊற்றினா போதும். ஏன்னா அது கோகோபீட் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். உரம் வைக்கிற அளவு கூட கம்மியாக வச்சா போதும். அதில் உரம் வைக்கிற அந்த ஊட்டச்சத்தும் கூட அதிகமாக இருக்குது. இந்த கோகோபீட் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து மாடித்தோட்டம் செடிகளுக்கு, இந்த காய்கறி செடிகளுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம மாடியில் வைக்கிறோன்னா நம்ம மண் அதிகமாக எடுக்காமல் கோகோபீட் வந்து ஒரு 80% கோகோபீட் எடுத்து கொஞ்சமாக மண் சேர்க்கும்போது மாடிலையுமே பார்த்திங்கன்னா லோடு ரொம்ப விழாது. இந்த கோகோபீட் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். நம்ம வந்து டெய்லி ஒன் டைம் தண்ணி விட்டால் போதும், நல்லாவே தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். நல்லா வந்து செடி வந்து வறட்சியாக இல்லாமல் நல்லா செழிப்பாகவே இருக்கும். இந்த கோகோபீட் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பூச்செடிகள், ரோஜா செடி அந்த மாதிரி செடிகளுக்கு வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ரோஜா செடியில் வந்து வேர் வந்து சல்லி வேர் மாதிரி மேலே வந்துடும், வேர் வந்து கீழே போடும். ஸோ வந்து அந்த பூச்செடிகளுக்கு வந்து கோகோபீட் வைக்கக்கூடாது. நம்ம மற்றபடி காய்கறி செடிகள் வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி கோகோபீட் நிறைய யூஸ் பண்ணலாம். நானுமே பார்த்திங்கன்னா இங்கே தான் ஃபுல்லாக வந்து நான் வந்து கோகோபீட் எடுத்துகிட்டு போவேன். நம்ம கடையில் வாங்கக்கூடிய ஒரு செங்கட்டியோட ப்ரைஸ் கூட அதிகமாக தான் இருக்கும். நான் இங்கே வந்து 4 சாக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். அந்த 4 சாக்குமே பார்த்திங்கன்னா ஒரு சாக்குக்கு 100 ரூபாய், ஒரு பெரிய சாக்கு சைஸ் தான் இருக்கும். ஒரு சாக்குக்கு 100 ரூபா வச்சு 4 சாக்குக்கு நான் கொடுத்துட்டு போயிருந்தேன். இதுக்கு முன்னாடியே நான் மாடித்தோட்டம் வச்சு ஸ்டார்ட் பண்ண டைம்லேயுமே பார்த்திங்கன்னா இங்கே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வாங்கிட்டு போயிட்டு இருந்தேன். அப்பவும் பார்த்திங்கன்னா நான் அப்போ வாங்கும்போது ஒரு சாக்கு 20 ரூபாய் அந்த ப்ரைஸுக்குமே வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி இந்த கோகோபீட் உற்பத்தி ஆகிற இடம் உங்கள் வீட்டு சைட்லலாம் இருக்குதுன்னா அங்கே போய் இந்த மாதிரி கோகோபீட் வாங்க, ரொம்பவே லாபமும் கூட. நீங்கள் வந்து கடையில் ஒரு செங்கட்டி ப்ரைஸ் வாங்குறது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த ஒரு சாக்குலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25 க்ரோ பேக்கில் ஃபில் பண்ணிடுவேன். மண், உரம் எல்லாமே சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 20-25 க்ரோ பேக்கில் ஃபில் பண்ணிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோகோபீட்டோட யூசஸ் என்னெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட மெயின் யூஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து செடிக்கு வைக்கும்போது நல்லாவே சத்து அதிகமாக இருக்கும், தண்ணி ஊற்றுற அளவுமே குறைவு, செடியுமே பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக இருக்கும். நம்ம உரம் வைக்கிற அளவுமே கம்மியாக வச்சா போதும். இதே நீங்கள் மாடியில் வைக்கிறீங்க அப்படின்னா வந்து இதோட லோடு நீங்கள் அதிகமாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ தாராளமாக நம்ம மாடி தோட்டத்தில் வந்து இந்த கோகோபீட் யூஸ் பண்ணி நம்ம செடி வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.